இந்த சவுண்ட் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொண்டை பகுதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தசைகள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த தசைகளோட டோன் வந்து பார்த்தீங்கன்னா, லூஸ் ஆயிரும். ஸோ லூஸ் ஆகுறதுக்கு நெறைய காரணங்கள் இருக்கு. நம்மளுடைய ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் இந்த மாரி நெறைய நரம்புகள் பாதிப்பால வந்து அந்த இது லூஸ் ஆகும் பொழுது, நம்ம உள்ள இருக்கக்கூடிய காற்று, அதாவது நெறைய பேர் என்ன பண்ணுவோம், மூக்கு வழியா சுவாசிக்க மாட்டோம். குறிப்பாக தூங்கும் பொழுது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த வாயை திறந்து கொண்டு தூங்கும் பழக்கம் வந்து இருக்கும். ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த வாய் வழியா சுவாசிக்கும் பொழுது, அந்த காற்று உள்ள போயி இந்த லூஸான அந்த டோன் மசில்ஸ் டோன் குறைஞ்சு போயிருது பார்த்தீங்களா? ஒரு வைப்ரேஷன் மாதிரி இருக்கும். ஸோ அந்த வைப்ரேஷன் தான் நம்ம கேட்பதற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரட்டை அப்படின்னு இருக்கும்.